Hi all, I'm Ranjana Kumravil. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா SIP plus SWP காம்போ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, இப்போ நான் SIP போட்டுட்டு இருக்கேன், அதுல இருந்து நான் எப்படி வந்து என்னோட இன்கம் ஜெனரேட் பண்றது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ SIP பாத்தீங்கன்னா நீங்க மாசம் 10,000 ரூபாய் நீங்க SIP போட்டீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு மட்டும் போடுங்க. நீங்க 24 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, அதோட மதிப்பு பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் இருக்கும். அந்த 1 கோடி ரூபாய் வந்துட்டு 20 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க எந்த காசும் போடாதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு மாசம் 66,000 ரூபாய், அதாவது வருஷத்துக்கு 8% வந்துட்டு நீங்க வந்து வருமானமா எடுத்துக்கலாம். சோ நீங்க வந்துட்டு 10,000 ரூபாய் SIP வந்துட்டு வெறும் இன்வெஸ்ட்மெண்டா மட்டும் பாக்காதீங்க. நாளைக்கு அது உங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தை உருவாக்கி கொடுக்கும் உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்குன்றத மறந்துடாதீங்க. சோ இந்த மாதிரி ஏதாவது டீடைல் கால்குலேஷன் வேணும்னா நீங்க சஞ்சனா MF வெல்த் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.